இன்னைக்கு அறிவோட இவ்வளவு நேரம் நின்று உங்க பிள்ளை பேசுறேன்னா அவன் போட்ட பிச்சை. அவன் படிக்கல, அவன் படிக்கல, அவன் பேரனை படிக்க வச்சான். உலகத்துலடா இன்னைக்கு சவால் கொடுக்கறா என்னோட மோல் அறிவுல தர்க்கத்துல ஜெயிக்க கொண்டாடலாம். நான் கேட்கிற கேள்விக்கு ஒரு மகன் பதில் தப்பிடா என்னை கேள்வி கேட்டு மடக்காக ஏன் என் தாத்த ரத்தம்டா அவன் கூட்டின அறிவுடா அவன் ஊட்டின அறிவு. ஒரு வயசு பத்திரிகையாளர்கள ஊடகங்கள அன்னை நிறுத்திக்கிடுங்க போதுங்க. வேற கேள்வி தம்பி இல்ல போதுங்க முடிச்சுக்கிடுங்க. ஏன் காது வழிய வலியுதா? யாரு இவன் கொடுத்ததா? என்னடா வேலை அவருக்கு சரியா வந்து நமக்கு சரியா இருந்தாரு. 20 நிமிஷத்துக்கு மேல வேட்டி நிக்க மாட்டேங்குது. அதுக்கு கட்டிக்காமையா விடியா என்ன என் போக விடியா இல்ல நீங்க வேட்டி கட்டணும்னா என்ன சரியா இருக்குன்னா இந்த நாட்டுல கடை வெட்டி கட்டுறது இல்லை. நாங்க எங்க கட்சியில பத்திலாம் வேட்டி சட்டைகளோட கடை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நாங்க எங்க தலைவர் எனக்கு கற்பிச்சது அடிமை தமிழ் தேசியத்தின் விடுதலை உரிமைக்கு நம்ம அரசியல் செய்யணும். ஆனா ஐரோப்பியன் மாதிரி செய்யணும். கோட் சூட் கோட்டாய் கட்டி விஷயம் அது பேசிக்கிட்டே இருக்கும். இல்ல கொஞ்சம் கொஞ்சமா அவன் ஒரு கடலா இருக்க, அவன் ஒரு புத்தகம் இல்லடாம பல்கலைக்கழகம், அவன் ஒரு பல்கலைக்கழகம். அது என் தாத்தன் என்பதில் எனக்கு ஒரு பெருமையும் திமிர்வு இருக்கு, ஒரு நிமிர்வு இருக்கு. எங்க ஆளுங்கெல்லாம் இன்னைக்கு ஏதோ கடை வச்சு கொடுக்க அதுக்கு ஆள் வச்சுருக்கான். ஆன்லைன்ல தான் வால்மார்ட்னு கொண்டாடலாம். நான் எங்க ஐயா வெள்ளை இல்லை எல்லாரும் நம்பி கட்டுறோம். வால்மார்ட் தானே இருக்கிற இந்த டீ மார்க்னு கொண்டு டீ மார்க்னு நினைக்கிறேன். ஏன் நான் சொல்றேன்டா, இன்னைக்கு என் தாத்தனுடைய பேரன் சட்டின்னு சொல்றேன்டா. நான் முதலமைச்சர் எங்களை ஆன்லைன் மத்தகத்தை நடத்துகிறான். இல்ல நீ ஊபர் ஓலா நடத்திருப்பாங்க, நீ சுமாட்டா ஸ்விக்கி நடத்திருப்பாங்க. ஸ்டாப் இட். நான் நடக்கிறேன். ஆன்லைன் வர்த்தகம் செஞ்சிருவா. நீ ஜிஎஸ்டி வரி என் மக்களுக்கு வாங்கி போயிடு பார்த்து. நீ எந்த கொம்பாதி கொம்பனை வந்து உட்காரா என்கிட்ட வாங்கிடா ஜிஎஸ்டி பார்த்து. பெரிய மாநாடு போடுவேன். பத்தாக பெருமக்களை கூட்டி என்னைய தாண்டி 10 ரூபா வெளியில போடுவேன். அது வரி எந்த கட்டி வாங்கிட்டு வேலை. நான் தாண்டா இந்த நாட்டின் காமராஜர் பேரனண்டா எல்லை சாமி. வாழும் வேலோட நிற்பேங்க.